தங்க தமிழ் பேசும் உலக மக்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். எனது பெயர் கிருஷ்ணமூர்த்தி, அக்குபஞ்சர் தெரபிஸ்ட். நாம் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ வேண்டுமென்றால் நமது உடலையும் மனதையும் இயற்கையோடு இணைத்துக் கொள்ள வேண்டும். இயற்கையா, இந்த காலத்தில் இது சாத்தியப்படுமா என்றுதான் யோசிக்கிறீங்க? அச்சம் வேண்டாம். ஒரு சில ஸ்டெப்ஸ் சரியாக புரிந்து கொண்டாலே போதும். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பர் நம் முன்னோர்கள். அதுபோல புரிதல் என்ற விழிப்புணர்வு இருந்தாலே போதும், வாழ்வையே நோய் இல்லாமல் வளமாக்கிக் கொள்ளலாம். ஓகே, நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தும்மல் மற்றும் கொட்டாவியை கொண்டே நமது வாழ்வியல் கலையை கற்றுக்கொள்வோம். தும்மல் என்பது மூக்கினுள் இருக்கும் தூசி, எரிச்சல் மற்றும் ஒவ்வாமையை வெளியேற்ற உதவும் ஒரு பொதுவான நிர்பந்தமான செயலாகும். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? கொஞ்சம் அதிகமான தும்மல் வந்துவிட்டால் போதும், தூசி மாசு முழுமையாக வெளியேறுவதற்குள் என்னாச்சோ ஏதாச்சோ என்று பொறுமை இல்லாமல் பயந்து மருத்துவரை தேடி ஓடுகிறோம். எதற்கு ஓடுகிறோம்? தும்மலை தடுப்பதற்கு. உடல் வெளியேற்றும் தூசி மற்றும் பிற கழிவுகளை உடலினுள்ளேயே நமது அறியாமையால் அடக்கி வைப்பதற்காக ஓடுகிறோம். இது சரியான முறையல்ல. இது நோயை பெரிதாக்கி கொள்ள நமது அறியாமையால் நமக்கு நாமே வழி ஏற்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு அவல நிலையே ஆகும். தும்மல் என்பது நோய் நீக்கும் ஒரு ப்ராசஸ் ஆகும். தூசி மற்றும் உடலுக்கு தேவையில்லாத பொருட்களை உடலில் இருந்து வெளியேற்ற நமக்கு நன்மை தரக்கூடிய ஒரு செயலே ஆகும். எந்த விதமான நோய் பாதிப்பையும் ஆரம்பத்திலேயே பாதுகாக்கக்கூடிய ஒரு தலையாய கடமையைத்தான் நமது உடல் நமக்கு செய்து கொண்டிருக்கிறது. இது தெரியாமலோ அல்லது நமது உடலை பற்றிய புரிதல் இல்லாமையோதான் அனைத்து நோய் காரணிகளுக்கும் அடிப்படை காரணமாக இருந்து கொண்டும் வளர்ந்து கொண்டும் இருக்கிறது. தும்மல், கொட்டாவி, வலி போன்ற ஒவ்வொரு அறிகுறிகளும் நமது பாதுகாப்பு கருதி பெரிய பாதிப்பு வந்துவிடக் கூடாது என்பதற்காக உடல் நமக்கு தரும் முன்னெச்சரிக்கையே ஆகும். கவனமாக புரிந்து கொள்ளுங்கள். ஒரு உதாரணத்தை எடுத்துக்கொள்வோம். அடிக்கடி கொட்டாவி, ஏன் வாய் கிழிந்து விடும் அளவிற்கு கூட கொட்டாவி வரும். என்ன செய்கிறோம்? ஹாஸ்பிட்டலா செல்கிறோம். இதை மட்டும் தூக்கத்திற்கான செயலாக பார்க்கிறோமா இல்லையா? இதுவே இயற்கையை தழுவிய வாழ்வியல் முறையாகும். நிச்சயமாக இந்த ஒரு உதாரணமே இயற்கையின் வாழ்வு ரகசியத்தை தெளிவுபடுத்தி இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் கொட்டாவி வந்தால் தூங்க வேண்டும். இதை மட்டும் வழக்கத்தில் சரியாக பின்பற்றி கொண்டிருக்கிறோம். எந்த தடங்களும் இல்லாமல் புரிந்து கொண்டுள்ளோம். இந்த விஷயத்தில் யாரும் எந்த மருத்துவத்தையும் அணுகுவதில்லை. எனவே நமது வாழ்வில் பழக்க வழக்கங்களை கொஞ்சம் மாற்றி அமைத்துக் கொள்வோம். இந்த மாற்று வழிதான் சுகமான வாழ்விற்கு ஜெயம். மனித குலத்திற்கு தைரியமே மருந்து. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.